Hello friends, welcome to ChillatIndianstyle. இன்னைக்கு ஒரு ரிச்சா க்ரீமியான கிரேவி தான் செய்ய போறோம். பன்னீர் பட்டர் மசாலா. இது செய்ய தேவையான பொருட்கள்: பட்டர், பிரியாணி இலை, முந்திரி பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, காய்ந்த மிளகாய். நீங்கள் எந்த மிளகாய்னு எடுத்துக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். உப்பு, தக்காளி, வெங்காயம், ஃப்ரெஷ் க்ரீம் 2 ஸ்பூன். இது ரெடிமேடாக கடையில் கிடைக்கும். கசூர் மேத்தி, வெந்தயக்கீரையோட இலை, இது ட்ரையாகவே விற்பாங்க. ஒரு பேன் சூடு பண்ணி அதில் பட்டர், பிரியாணி இலை, இஞ்சி, பூண்டு நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், வெங்காயம், தக்காளி. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்க முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், சேர்த்துக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் பட்டர், ஏலக்காய், பிரியாணி இலை ஒன்று போட்டால் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் நல்லா கலந்துட்டு 1 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக சிவப்பு மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த கிரேவிக்கு 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலரி விட்டால் போதும், இல்லைனா பன்னீர் உடஞ்சிடும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஃப்ரெஷ் க்ரீம், கசூர் மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனை கொடுக்கும். கடைசியாக 1 ஸ்பூன் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்க் 1 ஸ்பூன். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஒரு க்ரீமியாக டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, நான் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சில்லட் இந்தியன் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.